வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு 10 பைக் லிஸ்ட பத்தி வச்சிருக்கேங்க. அந்த 10 பைக் லிஸ்ட்ல நீங்க ஏதாவது ஒரு பைக்கை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஃபீல் ஒரு மாதிரியா சூப்பராவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 10 பைக் லிஸ்ட்டுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சூப்பராவே இருக்கும்னு சொல்லாங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்க யாராவது புதுசா இருந்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோஸ் பாக்குறீங்க, ஆனா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஒரு லைக் மட்டும் பண்ணா போதும், சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேணாம். லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போனா போதுங்க, எனக்கு அதுவே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரி வாங்க ஓவரா பேசாம வீடியோக்குள்ள போயிடலாம். 10th பிளேஸ்ல பாத்தீங்கன்னா Ducati Scramble Icon, 9th பிளேஸ்ல Trumper Trackstone R, 8th பிளேஸ்ல Royal Enfield Interceptor 650, 7th பிளேஸ்ல Norton Combo Commando 961, 6th place la BMW R9T, 5th place la Kawasaki Z900 RS, 4th place la Trumper Street Tune, 3rd place la Benelli Lionel 500, 2nd place la Java Standard, 1st place la பாத்தீங்கன்னா Royal Enfield Continental GT 650. இந்த 10 பைக் லிஸ்ட்ல நீங்க ஏதாவது ஒரு பைக்கை ட்ரை பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த டிராவலோட பர்பஸ் கன்ஃபார்மா இந்த பைக் வந்து உங்களுக்கு முழுசா காமிச்சிரும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பைக்ஸோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான் சொல்லலாம். இது ஒரு இந்த டிராவல் அட்வென்ச்சர்ஸ் பைக்ஸை யாராவது வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல